பாருங்க எப்படி உடைச்சிருக்குன்னு. தண்ணி தெரிக்குது. இதை பாருங்க எப்படி உடைச்சி வச்சிருக்குது. அங்காலே மாக்கள் இங்காலே மாக்கள் பார்த்துருப்பீங்க. ரோட் நடுவால் உடைஞ்சி பாருங்க. உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும். கலாவை என்பது 1000 நூற்றாண்டு அரசினால் கட்டப்பட்டது. 460 நூற்றாண்டு இந்த குளத்தை கட்டியிருக்காங்க. இது சாதுசேன மன்னனால் கட்டப்பட்டது. எத்தனையோ நூற்றாண்டுக்கு பிறகுதான் உடைஞ்சிருக்கு. காற்று மழையெல்லாம் உடைஞ்சிருக்கு. இவ்வளோ நாளும் எவ்வளோ பாதுகாப்பாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பாருங்க இப்போ உடைஞ்சிருக்கு. எவ்வளோ காலம் கட்டி தண்ணி அடிக்குது. நம்ம அக்கா இப்போ நின்று பேசுகிறோம். இலங்கை ஆங்கிலேயர் வெப்பனா 1796 1948 வரை ஆட்சி செஞ்சிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆங்கிலேயர்கள் இலங்கை நாட்டு ஆட்சியில். இதோட நான் வீடியோ முடிச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.